நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்குறிஞ்சி.com வழங்கும் மருத்துவம். சளி, இருமல், தொண்டை வலியிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறேன். ஒரு டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட ஒரு அரை ஸ்பூன் தேன், ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு. இப்போ இந்த மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சிடணும். குடிச்சிட்டா இருமல், தொண்டைவலி, சளி எல்லாமே சரியாயிடும். இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தினந்தோறும் பார்க்க மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.